Hi friends, welcome to RamLaksh vlog. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாகுக்கு வந்து ஃபுட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் இன்ஸ்டாவில் பிங்க் பண்ணிகிட்ருக்காங்க, ப்ரோ எப்படி ப்ரோ ப்ராப்பராக ஃபுட்டு போடலாம் டாகுக்கு, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள், எங்கள் வீட்டிலே டாக் இருக்குது, ஃபுட்டு எப்படி போடுறதுன்னே தெரில, அதுங்களும் சரியாக சாப்பிட மாட்டேங்குது லைக் பண்ணி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சில இதில் என்ன பண்ணுறாங்களாம், குழம்பே போட்டு சாப்பாடு விடாது, குழம்பே போட்டு பிசைஞ்சு போடுறாங்களாம் டாகுக்கு. ஸோ அப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம எப்படி ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த டைம் இப்போ ஒரு 11 ஆகுது. அதான் நல்லா தூங்கிட்டு இருந்தா பேபி. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கோசம் கேஜிலேருந்து திறந்து விட்டேன், வந்து விளையாடிட்டுருக்கா. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய்ட்டு நம்ம ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணிடலாம் டாகுக்கு. அதை அப்படியே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன் எப்படிலாம் போடலான்ட்டு. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஈஸியாக ஹோம்மேட் ஃபுட் எப்படி ரெடி பண்ணலான்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துகிட்டு இதில் வந்து நான் அரிசியை வந்து மெஷர்மெண்ட் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து 3 டம்ளர் அரிசி. எங்கள் டாக் வந்து 2 டாக் இருக்குல்ல, ஒரு டாக்கு 1 டம்ளர் தான் வரும். ஸோ நான் எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் போட்டாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிறோம், ஸ்ட்ரீட் டாக்குக்கும் 1 டம்ளர் எக்ஸ்ட்ரா போட்டு செய்யலாம். ஸோ நீங்களும் இதுமாரி உங்கள் வீட்டாண்ட ஸ்ட்ரீட் டாக்லாம் இருந்தால், நம்ம டாக்கு செய்ய போகிறது தான், நம்ம எக்ஸ்ட்ராலாம் அதுக்கு எதுவும் பண்ண போதில்ல. ஸோ அப்படியே கொஞ்சம் 1 டம்ளர் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா அது டெய்லி நைட் ஆனால் ஸ்ட்ரீட் டாக்கு ஃபீட் பண்ணலாம், அதெல்லாம் நல்லா சாப்பிடும். அவ்வளோதான். இப்போ அரிசி போட்டாச்சா, இப்போ பாருங்கள் நம்ம சிக்கன் எடுக்கலாம். அவ்வளோ நாங்கள் இது வீக்லி ஒன்ஸ் வாங்கிட்டு இதுமாரி ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம் சிக்கன்லாம். இப்போ இன்னும் 2 பாக்ஸ் இருக்குது, அது காலி ஆகிட்ட பிறகு நம்ம வாங்க வேண்டியது தான். இப்போது சிக்கன் எடுத்துகிட்டு வீக்லி ஒன்ஸ் வாங்கிட்டு சிக்கனை நாங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இதுமாரி பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். பாருங்கள், இப்போ சிக்கன் எடுத்துகிட்டு எங்களுக்கு தெரியும் அளவு எவ்வளோன்ட்டு, நம்ம டாக் எவ்வளோ சாப்பிடுவோன்ட்டு, அதுக்கேற்ற மாரி 1 டேக்கு இவ்வளோ தேவைப்படும்ட்டு சிக்கன் வாங்கி வச்சுருவோம். இது ஓகேங்களா. இப்போ நான் வந்து டாக் மெஷர்மெண்ட் சொன்னேன்ல, அரிசி வந்து ஒரு டாகுக்கு 1 டம்ளருன்ட்டு. ஸோ அது வந்து அதே தான் நீங்கள் போடாதீங்க, ஏன்னா டாக் வேரி ஆகும், அது ப்ரீடும் வேரி ஆகும், நல்லாவும் சாப்பிடும் டாக். உங்களுக்கு தெரியும் உங்கள் டாக் எவ்வளோ சாப்பிடுவோன்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாரி அரிசி கண்டென்ட் வச்சுருங்க. எங்கள் டாக் வந்து 2 டம்ளர் தான் போடுவோம் 2 டாகுனால. ஸோ நான் எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் எதுக்கு போட்டேன்னா, அது ஸ்ட்ரீட் டாக்லாம் நீங்களும் அதேமாரி கொஞ்சம் போடுங்க. ஏன்னா ஸ்ட்ரீட் டாக்லாம் யாருமே ஃபீட் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம தனியாக இதுக்குன்னு ஸ்டெப் எடுத்து பண்ண போதில்ல. ஸோ நம்ம டாக்கு சமைக்கும் போது ஸ்ட்ரீட் டாக்கும் சேர்த்து சமைக்க போகிறோம். அவ்வளோதான். சரி ஓகேவா. இப்போ இது 2 போட்டாச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுருங்க, வேறு எதுவுமே தேவையில்லைங்க. உப்பு, இந்த மிளகாத்தூள், மற்றபடி வேறு எதுவுமே தேவையில்லை. அவ்வளோதான். அரிசி, சிக்கனு, மஞ்சள் தூள் 3 மட்டும் போதும். இப்போ வந்து தண்ணி வந்து உங்களுக்கு அளவு தெரியும், அது தண்ணி எப்படின்ட்டு. ஸோ நான் 3 டம்ளர் எடுத்தனால அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவு வச்சுக்கிறேன். நீங்கள் குக்கர் மூடி வைக்கிறதா இருந்தால் அளவு கரெக்டாக இருக்கணும், தண்ணி அளவு. ஸோ நான் வந்து குக்கர் மூட போகிறதில்ல, ஓப்பனில் தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஊற்றிட்டாலே அதை அப்பப்போ பார்த்துட்டு ஏதாவது கொஞ்சம் தண்ணி தேவைன்னா நான் ஊற்றிப்பேன். ஸோ அவ்வளோதான். இப்போ 3 போட்டாச்சு. உப்பு இல்லை, சிக்கனு, மஞ்சத்தூள், அரிசி போட்டாச்சு, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ இப்போ நம்ம போயிட்டு வைக்க வேண்டியது தான் கேஸில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வச்சாச்சு நம்ம. ஸோ நம்ம வேறு எதுவுமே போட தேவையில்லை, இந்த மிளகாத்தூள், உப்புலாம் எதுவுமே போட தேவையில்லை, இது மட்டுமே போதும் டாகுக்கு. மற்ற அந்த உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டால் தான் டாகுக்கு வந்து ஒத்துக்காது. ஸோ இது 3 மட்டும் போதும். இந்த சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ இருக்குங்க. இது எப்படின்னா, நான் வந்து இதுக்கு தனியாக ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஃப்ரோசன் சிக்கன் நல்லதா இல்லையான்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஃப்ரோசன் சிக்கன்லாம் இல்லை, இது வந்து ஃப்ரெஷ்ஷு தான். ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு வாங்கி இதுமாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு போனாங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோவே போடுறேன். இது ரொம்ப கம்மி ரேட் வந்து கூட சிக்கனு, ஆனால் நம்ம சாப்பிட்ற அதே சிக்கன் தான். அது நான் எப்படின்ட்டு அது ஒரு தனியாக செப்பரேட் வீடியோ போடுறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு கேஜி வந்து ஒரு 60 to 70 தான் இருக்கும் இந்த சிக்கனு. நான் அதை பற்றி தனியாகவே ஒரு செப்பரேட்டாக டீட்டெயிலான ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்க சிக்கன் கடையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தருவாங்க. ஸோ அதுமாரி நம்ம போட்டோம்னா வச்சுக்கலாம், நம்மளுக்கு கொஞ்சம் அமௌண்ட்லாம் கொஞ்சம் கம்மியாகும் செலவு. ஓகே, நம்ம குக்கரில் வச்சாச்சு. இப்போ நம்ம வாங்க வெளியே போயிட்டு பேபி பயிர் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். டைம் ஒரு 11 ஆகுதுல. எப்போவுமே டாகுன்னா உங்களுக்கு எல்லாேருக்கும் தெரிஞ்சிருக்கேன், வளர்க்குறவங்களுக்கு டாக்லாம் டே டைமில் ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்கோம். என்ன பேபி தூங்கிட்டு இருக்கியா? ஏய் A few minutes later.
ஸோ பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம 2 டாக்ஸ்க்கும் வச்சிட வேண்டியதான். நான் வந்து இந்த ஃபுட்டில் எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோகோனட் ஆயிலில் தேங்காய் எண்ணெய். ஸோ அதை வந்து பேபிக்கு ஒரு 2 ஸ்பூன், பைரவிக்கு ஒரு 2 ஸ்பூன் அப்படின்ற மாதிரி இந்த கடாயில் போட்டு அந்த சூடாக இருக்கும் போதே சாப்பாடு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ எதுக்கு தேங்காய் எண்ணெய் கொடுக்குறோன்னா டாகோட வந்து ஸ்கின் கோட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வந்து நான் ஆல்ரெடி நம்ம ஏர்ஃபால் வீடியோன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்ம சேனலில். ஸோ அந்த வீடியோவில் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தாலும் கண்டிப்பாக போய் பார்த்துருங்க. அந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸை வந்து இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற டிப்ஸ் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா வந்து அவங்க ஆல்ரெடி என்கிட்ட கேட்டிருந்தாங்க வந்து டாகு வந்து உங்கள் டாக் வீடியோவில் பார்க்கணும், நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ என்ன எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ணுறீங்க அவளுக்கு, க்ரூமிங்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. க்ரூமிங்லாம் அந்த அளவுக்கு நாங்கள் பெருசாலாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்ற சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். ஸோ அவங்க ட்ரை பண்ணிவிட்டு ஒரு 1 வீக்கில் சொல்லியிருந்தாங்க செம்ம ரிசல்ட்ஸ் கிடச்சிது டாகுக்கு. ஸோ வந்து என் டாகு பார்த்திங்கன்னா அந்தளவு ஷைனிங்காலாம் இல்லை உங்கள் டாக் மாதிரி, அது ஸ்கின் கோட்டே வேறு மாதிரி இருக்குது, அது அவங்களும் டாபர்மேன் தான் வச்சுருக்காங்க அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த 1 வீக் யூஸ் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராகிடுச்சு டாகு, ஸ்கின் கோட்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தான் கேட்குறேன். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பேபிக்கு போய் வச்சுருவோம். பாருங்கள் ஃபுல்லாக கறி சாப்பாடு தான், அது கலந்து விட்டுறது. எப்போமா ஏய் உள்ளே போகலாம், வா வா அது வழி விட்றா, வா உள்ளே போ, உள்ளே போ, போ உள்ளே போ. வெயிட் வெயிட் நான் தண்ணி எடுத்துனறேன் போய்ட்டு. நீ வெயிட் பண்ணுனா நான் தண்ணி எடுத்துனறேன் பேபி. செல்லா குட்டி சாப்பிடாம வெயிட் பண்ணிக்கிறியா? குட் கேர்ள். இப்போ நம்ம அப்படியே போயிட்டு இன்னொரு டார்லிங்கை பார்த்துருவோம். Where is it? இங்கே ஒரு இடத்துல போய் உக்கா. நோ சிட், வெயிட். குட் கேர்ள். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தென் கமெண்ட் பண்ணுங்கள், தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தென் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.